மை டியர் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் சொல்ல போகிறது நேச்சர் சைக்கிள். இது என்னென்னா இயற்கை சுழற்சி. இந்த இயற்கை சுழற்சியை பற்றி தான் நான் சொல்ல போகிறேன். தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் அழுத்துங்க. தேங்க்யூ. இப்போ நான் சொல்ல போகிறது என்னென்னா நேச்சரில் சைக்கிள், அதாவது இயற்கை சுழற்சி. இது என்ன இயற்கை சுழற்சிக்கும் நமக்கு என்ன சம்மந்தம் இருக்குது? இயற்கைன்றது வேறு, நம்ம வேறு அப்படின்னு நம்ம பேசக்கூடிய வார்த்தை பேசும்போது நம்ம நினைக்கிறதுங்க இயற்கை வேறு, நம்ம வேறு நினைக்கணும். இல்லைங்க, நம்மளும் இயற்கையோட ஒரு பகுதி தான் அப்படின்றது இன்றைக்கி நம்ம புரிஞ்சுக்க போகிறோமோ அன்றைக்கி தான் நம்ம அடுத்த ஸ்டெப்புக்கு நம்ம காலடி வைக்கிறோன்னு அர்த்தம். அது வரை நம்ம இங்கே தான் நம்ம இருக்கிறோம் அப்படின்னு நினைப்பீங்க. ஒன்று. அதுக்கு அடுத்தது நீங்கள் ஆப்பிரிக்காவில், அதாவது அவங்க என்ன செய்ய ஆரம்பித்தாங்க, லெப்பர்டு அப்படின்னு சிறுத்தை மாதிரி அது ஒரு விலங்கு. அது யானைகளெல்லாம் கொன்று சாப்பிடும். அது என்ன செய்ய ஆரம்பித்தாங்க, இவங்க ஹண்டிங் ஸ்டைல் அப்படின்றதுல, அதாவது நம்ம சுட்டு எல்லாத்தையும் கொள்ளணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா அந்த லெப்பர்டை சுட்டு தன்னானுங்க. ஏன்னா அது மனுஷனையும் கொண்டுடணும் பயந்துட்டு அதை கொல்ல ஆரம்பித்தான். நிறையா அதோடைய அழிவு அதிகமாக போச்சு. ஓகே, நம்ம வின் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷப்பட்டாங்க. அடுத்த செகண்ட் ஒரு சின்ன மாற்றம் என்னென்னா, யானைகளுடைய எண்ணிக்கை அதிகமாக ஆரம்பிச்சு போச்சு. யானைகளை உண்ணக்கூடிய அந்த லெப்பர்டு இருந்த பிறகு யானைகளுடைய பெருக்கம் அதிகமாகி போச்சு. உடனே ஐயோ, யானைகள் அதிகமாக போயிடுச்சுனாக்க என்ன ஆகுது, விளைநிலங்கள்லாம் பாதித்து நிறைய விளைநிலங்களை காலி பண்ணிக்க ஆரம்பிச்சிது. ஐயோ, இது நமக்கு பாழப்போகுது. உடனே நம்ம என்ன செய்யணும், யானைகளை கொள்ளணும். ஃபஸ்ட்டு லெப்பர்டை சிறுத்தைகளை கொள்ளணும், சித்தமாக இருந்த இதை கொள்ளணும். அடுத்தது யானைகளை கொள்ள ஆரம்பித்தோம். யானையில் ஒரு 1000 கணக்கான யானைகளை கொள்ளணும். உடனே அது உண்ணக்கூடிய பொருட்களில் இருக்கக்கூடிய ஒரு வகை முட்டையிடும் கொசுக்கள் மாதிரி இருக்கும். அந்த பூச்சிகள் அதிகமாக பெருகினவுடனே பல வியாதிகளை உருவாக்கிச்சு. ஆயிரக்கணக்கான மக்கள் செத்தாங்க. எதை அழிச்சா எது சாகுது பார்த்தீங்களா? சம்மந்தம் இருக்குதா பார்த்தீங்களா? லெப்பர்டை கொண்டாக்க யானை கட்டுப்பட யானை அதிகமாக போச்சு. யானையை கொண்ட உடனே பொருட்கள் அதிகமாக போச்சு. பொருட்கள் அதிகமாக போன உடனே கொசுக்கள் அதிகமாக போச்சு. கொசுக்கள் அதிகமாக போன உடனே மனிதனே அது கொள்ள ஆரம்பிச்சிது. ஆக இந்த சைக்கிள் ஏதோ ஒரு இடத்துலேருந்து தொடங்குது, அது ஏதோ ஒரு இடத்துல முடியுது. அந்த முடிகிற இடம் வேறு ஒன்று ஸ்டார்ட் ஆகுது. ஆக ஒவ்வொன்றுடைய முடிவும் வேறு ஒன்றுடைய தொடக்கமாகத்தான் இருக்கிறது. இதை நீங்கள் முதல்ல புரிஞ்சுக்கணும். இதை புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா தான் இன்றைக்கி நம்ம எதையோ ஒன்று அழிச்சிட்ருக்குறோம். மரங்களை அழிச்சிட்ருக்குறோம். குறிப்பாக இந்த மரங்கள் அழியறதுடைய பலன் இன்றைக்கி மாசு கட்டுப்பாடு. காற்று ஃபுல்லுமே விஷமாக மாற ஆரம்பிச்சிடுச்சு. இன்னும் கொஞ்ச நாளில் இப்பயே வர ஆரம்பிச்சிடுச்சு. நம்ம சுவாசிக்கிறதுக்கு காற்றை விலை கொடுத்து வாங்க வேண்டிய சூழ்நிலை வந்துவிட்டது. இன்னும் கொஞ்சம் நடைமுறைக்கு இன்னும் வரல. இன்னும் வந்துருச்சுனாலும் இந்தியாவில் கவலை எப்போ வருமோன்னு தெரில, காத்துட்ருக்குறாங்க. இது வெளிநாட்டு கம்பெனிக்காரன் அதை எப்போ எடுத்துன்னு நம்ம தெல்ல கட்டு அதிகம் காசு ஆக்க போகிறோம்னோ தெரில. அது இருந்தால் தான் நீங்கள் உயிர் வாழலாம் அப்படின்னு சொன்னோன்னா தாராளமாக நம்ம அதான் செஞ்சுட்டு ஆகணும். நம்ம வெயிட் முடியாது. ஏன்னா நம்ம மரங்கள்லாம் வெட்டி தெரியாச்சு. ஆக எதையாவது ஒன்று நம்ம அழிக்கும்போது அதனுடைய அப்போ நமக்கு அது தெரியல, ஐயோ இதை அழிக்கிறோமே, இதனால் நமக்கு கெடுதல் வருமே அப்படின்றது நம்ம யாருமே நினச்சி பார்க்குறது இல்லை. அது வேறு ஒன்றை உருவாக்கும்போது தான் ஐயோ இவ்வளோ பெரிய பிரச்சனைகள் இருக்குதா அப்படின்னு ஒரு பயம் நம்முடைய அறியாமல் வர ஆரம்பிக்குது. அதை விட பெரிய விஸ்வரூபம் ஒன்று இருக்குது. இன்றைக்கி பிளாஸ்டிக் ஒழிகன்னு சொல்கிற நம்ம இன்றைக்கி பிளாஸ்டிக் வந்த பிறகு தான் பல மரங்கள்
காப்பாற்றப்பட்டுப்படுகிறது என்று கூட என்னால் சத்தியம் பண்ணி சொல்ல முடியும். பல ஆயிரக்கணக்கான மரங்கள் இன்றைக்கி காப்பாற்றப்பட்டிருக்கு. அதோடு இல்லாமல் பல டன் அளவுக்கு உலோகப் பொருட்கள் தேவை கம்மியாக இருக்குது. ஆக இந்த பிளாஸ்டிக் கெட்டதா நல்லதான்றதை பற்றி நீங்கள் கொஞ்சம் யோசிச்சுட்டு அதுக்கப்புறம் விட சொல்லுவாங்க. அதாவது தோல் பொருட்கள் நிறையா பல உயிரினங்கள், ஆடு மாடு ஒட்டகம் தோல்கள் அதிகமாக வெட்ட வேண்டிய சூழ்நிலை வந்தது. அது எல்லாமே இன்றைக்கி கொஞ்சம் கண்ட்ரோல் வந்தது. எதுனா ஒரே ஒரு பொருள், இந்த பிளாஸ்டிக் மட்டும்தான். அந்த பிளாஸ்டிக்கை தடை விதிக்கணும்னு சொன்னால் இவைகள் அனைத்துமே திரும்பவும் அழிக்கப்பட வேண்டிய சூழ்நிலைகள் வரும். அதனால் பிளாஸ்டிக் ஒழிகன்னு வாயால் சொல்லிகிட்டு இருக்கக்கூடிய எந்த நாடுகளும் அதை வெளிநாட்டிலேன்னு இறக்குமதி செய்கிறத எந்த நாடுகளும் நிறுத்துறதே இல்லை. அதுதான் உண்மை. இது வெளியில் நீ அடிக்கிற மாதிரி அழு, நான் அழகிற மாதிரி அழுறேன், ஊராம் பார்த்து கண்ணு துடையிட்டோம், கையில் இருந்தால் காசு கொடுக்கட்டோம்பாங்க. கிராமங்களில் உண்மையான பழமொழி. இன்றைக்கி அதுதான் அடுத்தவனை செய்யாதீங்க கொள்ளாதீங்கன்னு சொல்லிவிட்டு கோஷம் போடுவோம். அதுக்கு 10 ரூபா கொடுப்போம், அதுக்காக நம்ம கோஷம் போடுவோம். அதுதான் நமக்கு உண்மை. ஆனால் அந்த கோஷத்துக்கு பின்னாடி என்ன விளைவுகள் இருக்குன்றது எத்தனை பேருக்கு தெரியும்னு எனக்கு தெரியல. இது இல்லைன்னால் எதுன்றதுக்கு இதுவரை எனக்கு மீனிங் புரியல. எத்தனை கிலோ இரும்புகளாலையும் எத்தனை தாமரத்தாலையும் எதனாலேயுமே முடியாத ஒன்றை பிளாஸ்டிக் ஒன்று சாதிக்குதுன்னும் போது அதுக்கு இன வேறு ஏதாவது இருக்குதான்னு ஒன்று எத்தனை பேர் கண்டுபிடிச்சாலும் அதுக்கு ஒழிக்க முடியாது. இதுதான் என்னுடைய வார்த்தைகள். இது பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் அழுத்துங்க. தேங்க்யூ.